சொல்ற கேள்றா எட்டி விடுறா எட்டி விட்டு ஒப்பந்தோட அவன்தான் பாயிண்ட் அடிப்பாங்க நீங்க அவனா டார்கெட் பண்ணி சாப்பிட எட்டி விட்டு நீ எப்படி புரிஞ்சு எட்டி விட்டு கீழே தர்றாவோ அவருக்கு ஆறுதல் சொல்லி அவருக்கு ஆறுதல் சொல்லுங்க பேசாதீங்க சரி நீங்க போங்க நீங்க போங்க சாப்பிட்டுக்கிட்டு முடிக்கிட்டு போங்க உங்க நலசுல பண்றாரா சொல்லுங்க மூச்சு விட்டு உங்களை திருப்பி பண்ணி தாவலாக உங்களை பண்ணி விட்டு